Hi guys, good day. ஸோ இன்றைக்கான ட்ரிப் எங்கே அப்படின்னு பார்த்தோம்னா எஸ் ஜாப் ஆஃபர். திஸ் இஸ் பிரகதி, த ஃபவுண்டர் ஆஃப் DEESHWARE TECH Electrician. வெல்கம் அண்ட் குட் டே. Electrical, HVAC, plumber and BMS. So totally 19,000 to 24,000 per month irukku. PF, ESI, insurance, all the benefits will be there. So to reach out, contact and mail ID will be given. இந்த மாதிரி ஜாப் அப்டேட்ஸ் அண்ட் டெக் வீடியோஸ் வேணுமா? கீப் ஃபாலோ அண்ட் சப்ஸ்கிரைப். சென்னை ஜாப் அப்டேட்ஸ் மட்டும் இல்லாமல் மற்ற சிட்டியோட ஜாப் அப்டேட்ஸ் வேணுமா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அதையும் போட்டுருவோம். ஃபைனலி இன்றைக்கான ரைட் என்னன்னு தெரிஞ்சு போச்சு. ஜாப் ஆஃபர் எஸ் FMNP ப்ராப்பர்ட்டி மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய ஜாப் ஆஃபர் என்ன பார்க்க போகிறோம். இட்ஸ் டே டு டே ஆஃபர்ஸ். ஸோ இன்றைக்கி போஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா இந்த ஜாப் வித்தின் 1 வீக்லி க்ளோஸ் ஆகிடும். ஸோ கீப் ஃபாலோ மீ ஃபார் எவ்ரிடே. ஆஃபரையும் தாண்டி நீங்கள் காண்டாக்ட் பண்ணுறீங்க அப்படின்னா டேரெக்டாக பிளேஸ்மெண்ட் வரைக்கும் நம்மளால் ஹெல்ப் பண்ண முடியும். எஸ், see you guys, மீண்டும் சந்திப்போம்.